வணக்கம் அனைவருக்கும். ஹாய், ஹலோ எவ்ரிவன். பைனரி தமிழன் கம்யூனிட்டி மூலியமா இன்னைக்கு நான் உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்ன ஒரு டிஃபரெண்டான தலைப்பா இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஆமாங்க, இது ஒரு டிஃபரெண்டான சைக்காலஜிக்கல் டாபிக் தான். அண்ட் இது ஒரு இலூஷனான டாபிக்னு கூட சொல்லலாம். இது எப்படி நீங்க காத்தையும் உங்க உயிரையும் ஃபீல் பண்ண மட்டும்தான் முடியுதோ, அந்த மாதிரி இந்த டாபிக் ஜஸ்ட் ஒரு ஃபீல் பண்ண மட்டும்தான் முடியும். சரி, வாங்க டாபிக் குள்ள போலாம். நேச்சர் அண்ட் இலூஷன், இயற்கையும் மாயையும். சரி, நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைல இருந்தே ஒண்ணு சொல்லியிருப்போம், இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியல, ஒரு ஆச்சரியமா இருக்கு, நான் எதிரே பார்க்கல, திடீர்னு நடந்துட்டு அப்படி இப்படின்னு நம்ம பில்டப் எல்லாம் பண்ணிருப்போம். அண்ட் நிறைய விஷயம் அப்படி நடந்திருக்கலாம். பட் அதுக்கப்புறமா அண்ட் அதை தாண்டி நம்ம வாட்டி நம்ம லைஃப்ல எப்பவும் போல போக ஆரம்பிச்சிருவோம். ஸோ நேச்சர் படி பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு விஷயமும் தற்செயலாவோ இல்ல தெரியாமலையோ நடந்தது இல்ல. நேச்சர் இஸ் ஜஸ்ட் a reflector of our action and karma. இயற்கை அப்படிங்கிறது நாம முன்னாடியோ இல்ல நாம இப்போ செஞ்சிட்டு இருக்கிற நம்ம கர்ம வினையும் நம்மளுடைய செயல்பாட பிரதிபலிக்கிற ஒரு கருவி மட்டும்தாங்க நம்மளுடைய இயற்கை. ஸோ நான் ரொம்ப டீட்டெயிலா உங்களை குழப்பெல்லாம் நான் விரும்பல. நான் பேசிக்கா ரொம்ப அடிப்படையானதை மட்டும் தான் நான் சொல்ல போறேன். நேச்சர், இலூஷன், இயற்கை ஒரு மாயை. சோ இது அடிப்படையில இருந்தே நம்ம பார்க்கலாம். இதை நான் எதுக்கு சொல்றேன்னு. பேசிக்கா நாம எல்லாரும் எப்படி உருவானோம்? சயின்ஸ் படி we are created by millions of atoms. நாமெல்லாம் கோடிக்கணக்கான அணுக்கள் சேர்ந்துதான் நாம இப்போ ஒரு உருவம் கொடுக்கப்பட்டு இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ நாம மட்டும் இல்ல, இந்த பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களுமே அணுக்களால உருவாக்கப்பட்டு ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. சோ இது எல்லாமே நமக்கு தெரியும், சயின்ஸ் படி நம்ம படிச்சிருக்கோம். ஆனா எல்லாருமே அணுக்களால தான் உண்டானோம், அப்படிதானே? எல்லாருமே இதை அக்செப்ட் பண்றோம். ஆனா நாம எல்லாரும் ஒன்னா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா இல்ல. ஒரு நாய் அப்படின்னு ஒண்ணு, அதுவும் அணுக்களால உண்டாக்கப்பட்டதுதான். ஒரு யானை அப்படிங்கறதும் அணுக்களால உண்டாக்கப்பட்டதுதான். நாம அணுக்களால உண்டாக்கப்பட்டதுதான். நம்ம எல்லாருமே வேற வேற வேறுபட்டவங்க. சோ இதுதான் இலூஷன். சோ இதுதான் நேச்சர் நமக்கு சொல்லக்கூடிய இலூஷன். அதாவது நேச்சருடைய பார்வையில, சோ இயற்கையுடைய பார்வைப்படி பார்த்தா எல்லாருமே பொதுவா அணுக்களால உருவாக்கப்பட்டவங்க தான். ஆனா சரி, அதுதான் உண்மைன்னு நம்ம கிட்டக்க போய் பார்த்தோம்னு சொன்னா நாம எல்லாரும் அதை மட்டுமே பேஸ் பண்ணி வாழல, எல்லாரும் வேற வேற அப்படிங்கறதுதான் இலூஷன் அப்படின்னு நாங்க சொல்ல வரேன். சரி, இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருமே ஜியோகிரபி, புவியியல் அப்படிங்கிற சப்ஜெக்ட் படிச்சிருப்போம். சோ அதுல நாம படிச்சது என்னன்னா, பூமி வந்து ஒரு உருண்டையானது, இல்ல பூமி அப்படிங்கிறது ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப் அப்படிங்கறத நம்ம படிச்சிருப்போம். பால் அப்படிங்கிறது என்ன ஷேப் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுவும் ஒரு ரவுண்ட் ஷேப் இல்ல ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப் இப்படிலாம் வச்சுக்கலாம். சோ பால் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு பிளாஸ்டிக்கோ இல்ல வந்து ஒரு ரப்பரால உருட்டி விடப்பட்டு அது ஒரு பந்தா முழுசா நமக்கு கைக்கு கிடைச்சிருக்கு. நம்ம கண்ணை வச்சு நம்ம இப்ப பார்த்தோம்னு சொன்னா அந்த இடத்துல தெரியுது என்னன்னா ஒரு ரப்பர் ஷேப் உருண்டை அப்படிங்கறத நமக்கு தெரியுது. சோ இதை நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். சோ இப்ப பூமி கிட்ட நம்ம போவோம். பூமி அப்படிங்கிறது உருண்டை இல்ல ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்ங்கிறத நம்ம ஜியோகிரபில படிச்சிருப்போம். சோ பூமி ஸ்பெரிக்கல் ஷேப்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா, பூமி எந்த பொருளால் இல்ல எந்த மெட்டீரியலால உருட்டி விடப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஜஸ்ட் காத்து அப்படிங்கிறது மட்டும்தாங்க பூமியை உருட்டி விட்டுருக்கு. சோ அப்போ நம்ம காத்து நம்ம கண்ணுக்கு அப்ப தெரியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தெரியாது. சோ அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம், காத்து கண்ணுக்கு தெரியறது இல்ல. சோ இதுதான் நான் இலூஷன் சொல்ல வரேன். பூமி உருண்டை அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு இப்ப தெரிஞ்சிட்டு இருக்கு. பட் அது உண்மையா அப்படின்னு நம்ம பக்கத்துல போனோம்னு சொன்னா அந்த இடத்துல உண்மை இல்ல. திஸ் இஸ் இலூஷன். சோ மேக்கிங் ஆஃப் எர்த் இஸ் an illusion. சோ நேச்சர் சொல்றதும் இதுதான். ஒரு விஷயம் இருக்குன்னு நாம நம்பும் போது அதுக்கு செகண்டரியா, ஆப்ஷனலா ரெண்டாவது விஷயம் இல்லைங்கிறது நேச்சரால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தாங்க இப்ப நான் சொல்ல வர்றது. சோ இதுதாங்க பேசிக்கா பூமியோடைய பிரின்சிபல். சோ இதுதான் நம்ம இலூஷன், நேச்சர், இலூஷன் ரெண்டா நம்ம பாக்குறோம். சரி, அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு நம்ம போலாம். மனிதன் அப்படிங்கிறவன் இயற்கையால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஜீவன், அணுக்களால் உண்டாக்கப்பட்டவன். சோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். சோ இயற்கையின் பார்வையின்படி மனிதன், ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் காமன். சோ ஒரு முழு மனுஷன் சொன்னா அவங்க எல்லாத்துக்குமே பொதுவா கண்ணு இருக்கும், மூக்கு இருக்கும், வாய் இருக்கும், தலை இருக்கும், கால் இருக்கும், வயிறு இருக்கும், சோ நெஞ்சு இருக்கும். சோ பேசிக்கா இயற்கையின் பார்வைப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா நாம எல்லாரும் பொதுவான உறுப்புகளை கொண்ட ஒரு ஜீவன் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அப்ப இது மட்டும் தான் உண்மையா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துலதான் இயற்கையுடைய கேம் ஆஃப் இலூஷன், மாய விளையாட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கும். சோ நம்ம எல்லாரும் பொதுவான விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் நாம எல்லாரும் ஒண்ணு இல்லைங்கிறது தாங்க உண்மை.
நம்ம எல்லாத்துக்கும் கை எல்லாமே பொதுவா இருந்தாலும் நம்மளுடைய தோற்ற அமைப்புகள் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, நம்மளுடைய உருவ அமைப்புகள் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. நம்ம இப்போ பூமியில பல கோடி மக்களா இருந்தாலும் இறக்கப்படுற ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் கைரேகை ஒவ்வொன்றும் வேற வேற. திஸ் இஸ் த கேம் ஆஃப் இலூஷன். நாம எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு நம்ம போடும்போது நாம எல்லாரும் ஒண்ணு இல்ல அப்படிங்கறதையும் இயற்கையால நம்ப வைக்க முடியும். சோ திஸ் இஸ் நேச்சர் அண்ட் இலூஷன். சரி, அப்படியே நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்த பார்க்கலாம் மனுஷங்க கிட்ட. சோ அது என்னன்னு சொன்னா, பொதுவா எல்லா மனிதர்கள்கிட்டையும் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எடை கொண்டதா இருந்துட்டு இருக்கும். சோ இப்படி நாம உறுப்புகளா பார்க்கும்போது எல்லா உறுப்புகள்லயும் ரொம்ப கம்மியான எடை கொண்ட உறுப்பு எது? மனித மூளை, ஹியூமன் பிரெயின் அப்படிங்கிறது இருக்கிறதுல ரொம்ப கம்மியான ஒரு எடை கொண்ட உறுப்பு. சோ இதோடைய உறுப்புடைய எடை 1.2 to 1.4 கிராம்குள்ள தாங்க இருக்கும் இதோடைய எடை. அண்ட் இதுல நேச்சருடைய இலூஷன் கேம் என்ன அப்படிங்கறத பார்த்தோம்னு சொன்னா, நம்மளுடைய மூளை எடைப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிறதுலே கம்மியான எடை கொண்ட பகுதியா இருந்தாலும் நம்மளுடைய பூமி அதோடைய சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது சுற்றுவட்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்மளுடைய இந்த 1.2 to 1.4 கிராம் மட்டுமே எடை கொண்ட இந்த மூளை உள்ள இருக்கும் நியூரான்ஸ் உடைய அளவு, அதாவது நம்மள போட்டோஸ்ல பாத்திருப்போம், அந்த மூளையில சுருண்டு சுருண்டு இருக்கக்கூடிய ஒரு நூல் மாதிரியான ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்திருப்போம். அதுதான் நான் நியூரான்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். சோ அதோடைய அளவு 100 பில்லியன் கிலோமீட்டர்ஸ். யோசிச்சு பாருங்க, 100 பில்லியன்ஸ், கிட்டத்தட்ட 1 பில்லியன் அப்படின்னா 100 கோடி. 100 பில்லியன்னா எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறது நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஆச்சரியமான சுவாரஸ்யமான விஷயமா இருந்தாலும், நான் முதல்ல சொன்ன மாதிரி நேச்சர் ஹேவ் டூ சைட். நம்ம எது பவர்ஃபுல்னு நாம நம்புறோம்னு சொன்னா அதுக்கு ஆப்போசிட்டான அடுத்து ஒரு விஷயத்த இயற்கை நமக்கு கொடுக்கும். ஸோ அதுதான் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. நாம மூளைய பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சனால தான் இன்னைக்கு நாம குளோபல் வார்மிங், டீஃபாரஸ்ட்ரேஷன், பொல்யூஷன் அப்படின்னு நம்ம கம்ஃபர்ட் சோனை நம்ம ஏத்திக்கிட பிரச்சனைகளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கு. மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு இங்க நடக்கிறது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மூளை அப்படிங்கறத யூஸ் பண்றது மட்டும்தான் இங்க ஒரே வேலையா இருந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இன்னொரு இலூஷன் என்னன்னு சொன்னா, ஒரு 5000 இயர்ஸ் பேக் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் என்லைட்டன் அப்படிங்கறத தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த காலத்துல இப்போ அது இல்லவே இல்லை. பிகாஸ் அதுக்கு ரீசன் என்னன்னு சொன்னா, நாம பிரெயினுடைய பவரை யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சதுதான் மெயின் ரீசன். பிரெயினுடைய பவரை நாம யூட்டிலைஸ் பண்ணி கம்ஃபர்ட் ஜோனை ஏத்திக்கிட நம்மளுடைய பிரச்சனைகளும் ஏறிக்கிட்டே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் இப்போ இங்க நடந்துட்டு இருக்க பிரச்சனை. ஸோ இது ஒரு மாயை அண்ட் சம்வாட் இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். அண்ட் இந்த பதிவை நீங்க 2-3 தடவை போட்டு பாருங்க. அப்பனாதான் இதோடைய முழு விளக்கமும் உங்களால கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிற முடியும். ஸோ இது ஜஸ்ட் ஓவர்வியூ மட்டும்தான். இனி வரக்கூடிய பதிவுகளை நீங்க கரெக்டாக பார்க்கும்போது உங்களால தெளிவா புரிஞ்சுக்க முடியும் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அண்ட் எதை நோக்கி டிராவல் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அண்ட் ஒன் மோர் திங் ஐ வாண்ட் டு டெல் யூ, ஒரு சிம்பிளான கோட், விவேகானந்தருடைய கோட் நான் அந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். Speak at least once a day to yourself so that you can't miss a good person in your life. ஒரு நாளைக்கு உங்க கூட ஒரு தடவையாவது நீங்க பேசினா மட்டும்தான் நீங்க உங்க லைஃப்ல நல்ல மனிதர்களை நீங்க இழக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் அந்த விவேகானந்தர் கோட்டோடைய மீனிங். ஸோ என்லைட்டன், ஸோ முடிஞ்ச அளவு அதை தேடி போக ஆரம்பிங்க. அண்ட் சம்வாட் இது ரிலீஜியஸா இருந்தாலும் அண்ட் சயின்டிபிக்காவும் பேசிக்கா ஹியூமன் எவல்யூஷன் இதான் சொல்லுது. அண்ட் இனி வரக்கூடிய டாபிக்ஸை நீங்க கண்டினியூஸா பார்க்கும்போது உங்களுக்கு புரிய முடியும் இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் அண்ட் பேசிக் ஓவர் வியூ கொடுத்துருக்கேன். அண்ட் ஃபைன், இன்னைக்கு நாம பார்த்த இந்த டாபிக்கல்ல ஏதோ குறை நிறை இருந்ததுன்னா நீங்க கருத்துக்களா கீழே பதிவு செய்யுங்க. ஸோ நான் இந்த மாதிரி வேற ஒரு தலைப்பு நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட தலைப்பையும் நீங்க கீழே பதிவு செய்யலாம். பைனரி தமிழன் கம்யூனிட்டிகளின் நன்றி, வணக்கம். தேங்க்யூ அண்ட் குட் பை.